50% டிஸ்கவுண்ட் இருக்கு. எல்லாத்துக்குமே 50% டிஸ்கவுண்ட் இருக்கு. ஓகே, இது கலர் கோட்டி டீலக்ஸ். அதே மாதிரி இது கோல்டு டீலக்ஸ்ங்களா? அடுத்தது ஸ்பின்னர் டீலக்ஸ் சொல்லுவாங்க. இது பேர் ஸ்பின்னர் டீலக்ஸ். ஸ்பின்னர் டீலக்ஸ் மேக்ஸிமம் 1 minute 40 seconds இருக்கும் உங்களுக்கு. இப்போ சப்போஸ் நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க, அதில் ஒரு ஷாட் உங்களுக்கு இதானா கூட இல்லை, எனக்கு இது வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, நீங்கள் தாராளமாக எங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். வணக்கம் அண்ட் வெல்கம் டு பெபிள்ஸ் தமிழ் சேனல் வியூவர்ஸ். நான் இன்னைக்கு சிவகாசியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கிராக்கர்ஸ் அவங்களுடைய ஷாப்புக்கு ஷோரூமுக்கு வந்திருக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தோம்னாக்கா அவங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் கிராக்கர்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ஷோரூமில் என்னென்ன வெடிகள் இருக்குது, அதோட ப்ரைஸ் என்ன, அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், எப்படி வெடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இந்த ஷோரூமில் இருக்கக்கூடிய சதீஷ்ட நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் தம்பி. உங்களுடைய இந்த ஸ்ரீ கிராக்கர்ஸில் பேசிக்காக வந்து சின்ன குழந்தைங்க விரும்புகிறது இந்த சங்கு சக்கரம், புஷ்வானம், இந்த மாதிரி வெடிகள் தான். அது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போது அந்த புஷ்வானத்துலேருந்து எந்தெந்த டைப் வந்து சக்கரம் இருக்குது, என்ன புஷ்வானம் இருக்குது, அதெல்லாம் பற்றி சொல்லுங்கள். பேசிக்காக சங்கு சக்கரம் எத்தனை வெரைட்டி இருக்குது அதை பற்றி சொல்லுங்கள். சங்கு சக்கரம் மொத்தம் எத்தனைங்க இருக்குது? சங்கு சக்கரம் மொத்தம் 3 வெரைட்டி இருக்குது. 3 வெரைட்டி. இது வந்து கிரவுண்ட் சக்கரா பிக்கு, ஓகேங்களா? ஆக்சுவலாக இதான் ஸ்மால் சைஸு. ஸ்பெஷல்ன்றது கொஞ்சம் மீடியமாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்க. ஓகேங்களா? டீலக்ஸ்ன்றது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்கிறது கிரவுண்ட் சக்கரா பிக்கு. ஓகே. இதோட சைஸ் வந்து ஸ்மாலாக தான் இருக்கும். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாலாக தான் இருக்கும். ஓகேங்களா? பட் இதோட ஃபங்க்ஷன் அண்ட் இதோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 30 seconds 35 seconds அந்த மாதிரி இருக்கும். சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான சர்க்கிள் தான் இருக்கும். மற்ற இதில் வைக்கிறதுக்கும் நம்ம இதில் நம்ம சன்ஃப்ளவரில் வைக்கிற இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நம்மளது வந்து வெடிக்காது ஆக்சுவலாக. ஓகேங்களா? எந்த ஒரு சக்கரமே வெடிக்கவே வெடிக்கும். மருந்து அதிகமாக இருக்கும், ஒரு சில வெடிக்கும். பட் இது அப்படி இல்லை, நம்மகிட்ட இருக்கிற எந்த ஒரு இதுவுமே வெடிக்கவே வெடிக்காது. ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ வந்து புஷ்வானமாக இருக்கிற எதுவுமே வெடிக்கவே வெடிக்காது உங்களுக்கு. சரிங்க. இப்போ இந்த ஒரு கையில் வச்சிருக்கீங்களா, இது வந்து ஒரு செட்டிங்களா? அதாவது இது ஒரு பண்டல். இது ஒரு இதுல ஒரு பாக்ஸ். இது ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கும். 10 இருக்கும். ஒரு பண்டல்ல மொத்தம் 5 பீஸ் இருக்கும். 5 இருக்கும். இப்போ ஒரு பாக்ஸோட ரேட்டு 70 ரூபாய், டிஸ்கவுண்ட் போக 35 ரூபாய். பண்டலா வேணாலும் வாங்கிக்கலாம், நீங்க சிங்கிள் பாக்ஸாவும் வாங்கிக்கலாம். ஓகேங்க. அடுத்து என்ன சக்கரம் இருக்குங்க? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சக்கரம் ஸ்பெஷல் இருக்கு. ஓகேங்களா? இப்போ சக்கரம் பிக் பார்த்த மாதிரி சக்கரம் ஸ்பெஷல். அதுக்கு இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, இது கொஞ்சம் மீடியம் சைஸ். ஓகேங்களா? இதோட மீடியம் சைஸ். இதோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 seconds அந்த மாதிரி, அதாவது 1 minute மேலேயே தான் வரும் உங்களுக்கு. இதோட சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு உங்களுக்கு. மல்டிபிள் கலர் அண்ட் ரொம்ப நேரம் சுற்றுற மாதிரி, பார்க்குறவங்களுக்கு ஒரு இதாக, அதாவது சின்ன குழந்தைங்களாம் நல்லா விரும்பி பார்க்குற மாதிரி ஒரு மல்டிபிள் கலர் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே. இதோட பிரைஸ் என்ன? இதுவும் பண்டல்ல வந்து 5 இருக்குங்களா? ஆமாங்க சார். இது பிரைஸ் எவ்வளவு? நெட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 160 உங்களுக்கு. 160 வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பிளாஸ்டிக் குப்பி மாதிரி வச்சுருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அட்டை மாதிரி தான் வச்சுருப்பாங்க. பிளாஸ்டிக் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்பீட் வந்து ரொம்ப நேரம் கொடுக்கணும், டைமிங் ரொம்ப நேரம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா மண் தரையில் வச்சாலும் சரி, சிமெண்ட் தரையில் வச்சாலும் சரி, ரொம்ப நேரம் அந்த இது ஸ்பின் ஆகிறதுக்கு நல்ல மூவ்மெண்ட்டாக இருக்கும். இந்த இது வைக்கிறாங்க. ஓகேங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ சொன்னீங்க? 160 ரூபாயா? 50% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஓகே. அப்போ வந்து 80 ரூபாய். 10 இருக்குங்களா ஒரு இதில்? ஓகேங்க. இப்போ நம்ம ஓகே ஸ்பின்னர் ஸ்பெஷல் பார்த்தோம். அடுத்த சக்கரம் என்ன இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் டீலக்ஸ் சொல்லுவாங்க. இது பேர் ஸ்பின்னர் டீலக்ஸ். ஸ்பின்னர் டீலக்ஸ் இருக்கிறதுல இதுக்கும் மற்றதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, இதோட டைமிங் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? மேக்ஸிமம் 1 minute 40 seconds இருக்கும் உங்களுக்கு. தாராளமாக ஏன்னா ட்ரையல் கூட பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. அந்த அளவுக்கு இருக்கும். இதோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த இதோட சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. ஓகேங்களா? இப்போ ஒரு இடத்துல வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 50 meters அந்த இது ஒரு 20 அந்த இதில் இது உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கவர் ஆகிரும் உங்களுக்கு. இது வந்து சின்ன குழந்தைங்க இப்போ ரொம்ப ரீசெண்டாக அதிகமாக போய்ட்டு ரொம்ப இதான் இது. இதோட இது வந்து இதெல்லாம் இது வந்து நம்மளோட தான் மாறுது, நம்மளோட தான் அப்படின்றப்போ இதோட நல்லா இருக்குது. ஃபங்க்ஷன் டைமிங் எல்லாமே ஓகே. சரிங்க. இப்போது பொதுவாக அந்த சங்கு சக்கரத்தில் வந்து சவுண்டோட விசில் சவுண்டோட இருக்குமே, அந்த மாதிரி இருக்குங்களா இதுல? ஏதாவது அந்த மாதிரி இதுல அது வேற இதுல நாங்க வேற இதா இருக்கும். இதுலயும் வந்து அந்த கீழ குமுள் வந்து குப்பி தான் இருக்கும். இதுல அது பிளாஸ்டிக் குப்பி தான். பிளாஸ்டிக் குப்பி எல்லாமே இப்ப பிளாஸ்டிக் குப்பி தான் போடுறோம். ஓகேங்க. இதோட பிரைஸ் எவ்வளவுங்க இந்த பண்டலோட? இது பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 320 வரும். 320 ரூபாய். ஒரு பாக்ஸோட ரேட் 320 ரூபாய். எத்தனை இருக்குங்க? ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கும் உங்களுக்கு. 10 பீஸ் ஒரு பாக்ஸ்ல உங்களுக்கு 10 பீஸ் இருக்கும். ஓகேங்க. 320 ரூபாய். டிஸ்கவுண்ட் 50% டிஸ்கவுண்ட் இருக்கு. எல்லாத்துக்குமே 50% டிஸ்கவுண்ட் இருக்கு. ஓகே. சங்கு சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுதுல வந்து 3 இருக்கு. ஓகேங்க. அதுக்கப்புறம் போனாக்கா ஃபேன்சி வெரைட்டிஸ்ல தான் நிறைய இருக்கு சங்கு சக்கரம். ஓகேங்க. இப்போ வந்து நம்ம சங்கு சக்கரம் பார்த்தோம். ஸோ அடுத்ததா பார்த்தோம்னாக்கா புஷ்வானம், பூச்சட்டி சொல்லுவாங்க. ஸோ ஃபவுண்டைன்
அது என்னென்ன இருக்குது, சின்ன சைஸ்லேருந்து என்னென்ன இருக்குது, அதோட ப்ரைஸ் என்ன, அதை பற்றி சொல்லுங்கள். ஓகே சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் பிக்னு சொல்லுவாங்க, அதாவது பூச்சட்டி பிக். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தான், ஸ்மால் சைஸ் தான். இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என் ஹைட் இந்த ஹைட் வர்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்க. டைமிங்கும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு 35-40 இந்த செகண்ட்ஸ் உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா. இது ஒரு பாக்ஸில் மொத்தம் 10 பீஸ் இருக்கும். இது நம்மளோட ஓன் ப்ராடக்ட். நம்ம பக்கத்துலாம் ஃபேக்ட்ரி இருக்குது, நம்மளோட ஓன் ப்ராடக்ட் எல்லாமே இதுதான். ஓகேங்களா. ஓகேங்க. 10 பீசஸ் இருக்குது. பண்டலுக்கு 5ங்களா? பண்டலுக்கு 5 இருக்கும். ப்ரைஸ் என்ன வருது? ஒரு சிங்கிள் பீஸ் உங்களுக்கு நெட் ரேட் வந்து 180 வரும் உங்களுக்கு. ஓகேங்களா. அப்படின்ற போது ஆஃப் ரேட் உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் போக 90 ரூபீஸ், 90 ரூபாய் வருது. இது வந்து ஃப்ளவர் பாட்டில் சின்ன இதான் ஸ்டார்டிங் சைஸ். ஓகேங்க. அடுத்த வெரைட்டி என்ன இருக்கு? அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் ஜெயண்ட். ஃப்ளவர் பாட் ஜெயண்ட். ஓகேங்களா. இது அதுக்கு மீடியம் சைஸ் கொஞ்சம். ஓகேங்களா. இதோட டைமிங் அண்ட் இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் இதோட டைம் அண்ட் மல்டிபிள் கலர் வந்து உங்களுக்கு வந்து வரும். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்தது சிங்கிள் கலர், ஒரு எல்லோ கோல்டன் கலர் மட்டும் வரும், 2-3 அந்த மாதிரி கலர் மாதிரி வரும். பட் இது வந்து மல்டி கலர். ஓகேங்களா. இதோட மல்டி கலர் அண்ட் இந்த மாதிரி புஷ்வானெல்லாம் ஒரு சில நேரம் வெடிக்க சான்ஸ் இருக்குது. பட் நம்ம இதில் எந்த இதுவுமே வெடிக்காது. நம்மளோட ஓன் ப்ராடக்ட் அந்த மாதிரி தான் நம்ம வந்து செட் பண்ணி இது பண்ணியிருக்கோம். சரிங்க. நார்மலாக இப்போ சைஸ் எவ்வளோங்க இருக்கும்? மீடியம் சைஸ் தான். அந்த இது மீடியம் சைஸ் இது இருக்கும். அதை விட இது கொஞ்சம் அதை காட்டிலும் இது கொஞ்சம் பெருசு, கலர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்க. இது பண்டலுக்கு எத்தனைங்க? ஒரு பண்டல்ல 2 இருக்கும். 2. ஒரு பாக்ஸுக்கு எத்தனைங்க? ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் இருக்கும். 10 பீசஸ். இதோட ஒரு பாக்ஸ் ப்ரைஸ் எவ்வளோங்க? ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 450, 450 வரும் உங்களுக்கு. 450 ஆஃப் ரேட்டு போக உங்களுக்கு வந்து 225 வரும். ஓகேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் டீலக்ஸ் சொல்லுவாங்க உங்களுக்கு. இது அடுத்த சைஸ். இல்லை அந்த ஃப்ளவர் பாட் டீலக்ஸ் அதை காட்டிலும், ஃப்ளவர் பாட் பிக்காக காட்டிலும், ஃப்ளவர் பாட்டு ஜெயண்ட்டை காட்டிலும் இது கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்வான வரும்போது ஸ்டார் வரும் அந்த மாதிரி பார்ப்பாங்க. ஒரு சில பேர் கிராக்லிங் வர மாதிரி படப்படன்னு அப்படி வெடிக்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. இது ஃப்ளவர் பாட் டீலக்ஸ். இது வந்து ஸ்டார் கிராக்லிங் சொல்லுவாங்க. ஸ்டார் மாதிரி உங்களுக்கு அதோட ஃபங்க்ஷன் வேறு மாதிரி இருக்கும். நம்மகிட்ட இருக்கிற ஒவ்வொரு புஷ்வானமும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனில் இருக்கும். மல்டிபிள்ஸ் கலர்ஸெல்லாம் இருக்கலாம், அந்த மாதிரி வேணா இருக்கலாம். டைமிங் அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஓகேங்க. இப்போது இந்த ஃப்ளவர் பாட் இது வந்து சிங்கிள் பாக்ஸாங்க, பண்டல் கிடையாது. இதோட ப்ரைஸ் எவ்வளோங்க? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 700 வரும் உங்களுக்கு. இந்த பாக்ஸில் எத்தனை பீசஸ் இருக்குது? ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். 10 பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸ் 700 ரூபா. நம்ம இதில் டிஸ்கவுண்ட் 50% டிஸ்கவுண்ட் போக 350 ரூபா. சரிங்க. இப்போது இந்த இதில் வந்து டைமிங்னு எதாவது இருக்குங்களா? இப்போது நார்மலாக சங்கு சக்கரத்துக்கு வந்து நீங்கள் ஒரு டயத்தோடு சொன்னீங்க. இது வந்து பெருசு வந்து 1 minute 30 seconds போகும். நீங்கள் இது எவ்வளோ இருக்கும் ஒரு டைம்? 1 minute 45 seconds கரெக்டாக இருக்கும். 1 minute 45 seconds கரெக்டாக இருக்கும். டீலக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 minute 45 seconds. ஓகேங்க. வேறு என்ன இருக்குது ஃப்ளவர் பாட்ஸில்? அடுத்து ஏதாவது இருக்குன்னா ஃப்ளவர் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட் பாட்னு இது ஆக்சுவலாக சொல்லுவாங்க. இது வந்து கோல்டன் இது வந்து ஓகேங்களா. மல்டிபிள் கலர் அண்ட் கோல்டன்ஸ் இதில் வரும் உங்களுக்கு. இதுவே 2 வெரைட்டி. இது மல்டி கலருங்களா கோல்டனா? மல்டிபிள் கலர். இது மல்டிபிள் கலர். ஓகேங்க. இது வந்து மல்டிபிள் கலராக இருக்கும். இதில் வந்து ஒரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும். ஓகேங்க. 5 பீசஸ் இருக்கும். பாக்ஸோட ப்ரைஸ் என்ன? 500 வரும் உங்களுக்கு. 500 பாக்ஸோட இது 500 வரும் உங்களுக்கு. சரிங்க. இந்த டீலக்ஸுக்கும் இதுக்கு என்னங்க ஏதாவது டிஃப்ரெண்ட்? எது பெஸ்ட்டு? இது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா? நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு எதுவும் சொல்ல முடியாது. ஆக்சுவலாக நம்மகிட்ட இது வந்து எல்லாமே பெஸ்ட்டு தான். டீலக்ஸுக்கும் பக்கெட் பாட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவெல்லாம் ஒன்றும் இருக்காது. மல்டிபிள் கலர் அண்ட் விண்டோ இந்த இதுக்காக தான் மேக்ஸிமம் எல்லாரும் வாங்குறவங்க வந்து இந்த முன்னாடி இந்த இதை பார்த்து வாங்குவாங்க. ஓகே. ஒரு சில அந்த லுக் அந்த இதுக்காக வாங்குவாங்க. அந்த மாதிரி நல்லா ஃபேஷனாக இருக்கிறவங்க, டிசைனாக இருக்கிறவங்க பார்த்து அந்த மாதிரி வாங்குவாங்க. ஓகேங்க. ஓகேங்க. அதே மாதிரி இதுவும் அதே தான். இதுவும் அதே மாடல் தான். இதுவும் ப்ரைஸ் எவ்வளோங்க? இதோட ப்ரைஸ் அதே 500 தான். அதே 500 டிஸ்கவுண்ட் போக 250. ஓகே. நீங்கள் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே 50% டிஸ்கவுண்ட் போக. ஓகேங்க. இப்போது புஷ்வானத்தில் இந்த வெரைட்டி தான் இருக்குங்களா, இல்லை வேறு எதாவது இருக்கா? வேறு வந்து பார்த்தீங்கன்னா கலர் கோட்டி. யாருக்கு பார்த்தீங்களா கலர் கோட்டி? இது ரொம்ப சூப்பராக இருக்கும்ல. ஆமாம். இது வந்து சில்ட்ரன்ஸ்க்காகவே மேக்ஸிமம் இந்த சைல்டுஹுட் அவங்க வந்து தாராளமாக இதை வந்து வெடிக்கலாம் தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதோட ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா. இதோட இது வந்து ஸ்டார் மாதிரி தான், அதாவது மல்டிபிள் கலரு. பட் பார்க்கும்போது அது வந்து இது பண்ணிகிட்டே இருக்கணும் போல இருக்கும். மற்றதெல்லாம் பார்க்கும்போது கண் வந்து ஒரு மாதிரி இதாகும், பிளர் ஆகும் அந்த மாதிரி. பட் இதில் வந்து அவ்வளோவெல்லாம் இதே இருக்காது உங்களுக்கு. மீடியமாக ஆவரேஜாக இருந்தாலும் கூட உங்களுக்கு அதோட ஃபங்க்ஷன் அண்ட் டைமிங்
அண்ட் சில்ட்ரன்ஸ் எல்லாம் ரொம்ப லைக் பண்ற அளவுக்கு இது வந்து உண்மையிலே குவாலிட்டியானதா ஒர்த் தான் இது உங்களுக்கு. ஓகேங்க. இது வந்து கலர் கோட்டி. இதுல எத்தனை பீசஸ் இருக்குங்க? 10 பீஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கும். இந்த பாக்ஸோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 500 உங்களுக்கு. நம்ம கடையில 50% டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 250 கொடுக்கும். 250 கலர் கோட்டி. கலர் கோட்டிலே வேற எல்லாம் இருக்குங்களா? டீலக்ஸ் கலர் கோட்டி இருக்குங்களா? கலர் கோட்டி டீலக்ஸ் சொல்வாங்க. இது கலர் கோட்டி டீலக்ஸ். ஓகே, இது கலர் கோட்டி டீலக்ஸ். அதே மாதிரி இது கோல்டு டீலக்ஸ்ங்களா? அடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா கோல்ட் டீலக்ஸ். நேம்லயே இருக்கும் ஆக்சுவலா கோல்ட் டீலக்ஸ். கோல்ட் டீலக்ஸ்னா ஒண்ணு இல்ல, அதோட ஃபங்க்ஷன் வந்து இதுக்குடைய ஃபங்க்ஷன் வந்து கோல்டு தான் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் டைமிங். நைட் டைம் உங்களுக்கு வந்து இதோட விஷுவல்ஸ் வந்து வேற லெவலா இருக்கும் உண்மையிலே. சுத்தி உங்களுக்கு ஃபுல்லா லைட்டிங் ஒரு இதை எஃபெக்ட் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்க. இப்போ வந்து புஷ்பானத்துல கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட ஒரு 10 வெரைட்டி கிட்ட 10 வெரைட்டிக்கு மேலேயே இருக்கு. ஓகேங்க. இப்போ நம்ம வந்து நார்மலா ஃபாஸ்ட் மூவிங்ல மக்கள் விரும்பக்கூடிய புஷ்பானங்கள், அது ஃப்ளவர் பாட் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இதுவும் வந்து ஃப்ளவர் பாட்டுங்களா? இது பார்த்தாலே பயங்கரமா அவுட் மாதிரி இருக்கு, பெருசா. அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. மற்ற புஷ்பானத்துக்கு இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது பாக்ஸ்க்குள்ள இருக்கு. பாக்ஸ்ல 10 பீசஸ் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதோட இது ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இதை காட்டிலும் உங்களுக்கு இது ரொம்ப பயங்கரமா இருக்கும். பட் டைமிங் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 2 மினிட்ஸ். தாராளமா 2 மினிட்ஸ் தாராளமா கொடுக்கலாம். நாங்க 2 மினிட்ஸ் இருக்கும், தாராளமா கொடுக்கலாம். ஓகே. கலர் எப்படிங்க இருக்கும்? உங்களுக்கு எல்லாமே மல்டிபிள் கலர். மற்றதுல வர்ற கலரை விட இதுல வர்ற மல்டிபிள் கலர். ஃபர்ஸ்ட் ஒரு லேயர், அடுத்த ஒரு லேயர், அதுக்கு அடுத்து ஒரு லேயர். உங்களுக்கு மல்டிபிள் கலர் டிஃபரெண்டா இதாகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1400. நம்ம மேல 50% ஆஃபர் போக 750 உங்களுக்கு. 750 வரும். இந்த பாக்ஸோட பிரைஸ் வந்து 750. 10 பீசஸ் இருக்கு. ஓகே. பாத்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் சூப்பர்னு சொல்லுவாங்க இது. ஓகேங்களா? இதுல வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து 2 பீஸ் இருக்கும் உங்களுக்கு. இதோட ஃபங்க்ஷன் உங்களுக்கு டிஃபரெண்டா இருக்கும். பொதுவாகவே புஷ்வானத்துல இன்னொரு ப்ராப்ளம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து கொளுத்தும் பொழுது அதுக்கு வந்து திரி வந்து நம்ம வெடி மாதிரி இருக்காது. அது அப்படியே காமிச்சிட்டு, ஒரு சில புஷ்வானெல்லாம் அப்படியே காமிச்சிட்டு இருந்தாலும் எரியவே எரியாது, அப்படியே இருக்கும். திடீர்னு கிட்ட போய் பாக்குறப்போ மூஞ்சில் அடிக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குங்களா? ப்ராப்ளம் நம்மகிட்ட எதுவுமே வராது. சப்போஸ் நம்மகிட்ட வந்து நம்ம கடையில இப்போ வந்து ஃபேக்டரியில இருந்து நம்மகிட்ட வந்து இறங்குது அப்படின்னா, நாங்க ஃபர்ஸ்ட் சாம்பிள் பார்த்துட்டு நெக்ஸ்ட் தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், மூவ் பண்ணுவோம், சேல்ஸுக்கே மூவ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கஸ்டமருக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லாமே வந்து ட்ரையல் பார்த்துப்போம். ஆக்சுவலாக என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, இதே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, என்ன ஃபங்க்ஷன், இதனால ஏன் இப்படி வருது, டைமிங் நாங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணுவோம். இந்த மல்டிபிள் கலர்ஸ் எல்லாம் கரெக்டாக ரன் ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லாமே செக் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து சேல் பண்ணிடுவோம். ஓகேங்க. இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்கிறது ஃப்ளவர் பாட் சூப்பர். இது எத்தனை பீஸ் இருக்குங்க? இது வந்து பாத்தீங்கன்னா 2 பீஸ் இருக்கும். 2 பீஸ் இருக்கும். பெருசா இருக்குமா? இதுவும் நார்மல் சைஸ். இது கிட்டத்தட்ட இதுவும் ஒரு 2 மினிட்ஸ் வருங்களா? இது இது 2 மினிட்ஸ் வராது, உங்களுக்கு 1 மினிட் டைம் வரும். ஓகே. ஒவ்வொரு இது புஷ்வான் அந்த சைஸை பொறுத்து, அதோட ஃபங்க்ஷன், அதோட மல்டிபிள் கலரை பொறுத்து உங்களுக்கு வந்து டைமிங் தான். சரிங்க. இது வந்து சிங்கிள் கலருங்களா? மல்டிபிள் கலர். ஓகேங்க. இதோட பிரைஸ் எவ்வளவுங்க? இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 200 வரும். 200 ஆஃப் ரேட் போக உங்களுக்கு 100 rupees வரும். 100 rupees. 2 பீசஸ் இருக்கு, 100 rupees. அப்போ சிங்கிள் பீஸ் 50 ரூபாய் கிட்ட வரும். ஓகே, சூப்பர். அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு ஒர்த் இருக்கும். ஓகேங்க, சூப்பர்ங்க. அடுத்து என்ன இருக்குங்க? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா பயங்கரமா போயிட்டு இருக்கிறது கிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க. இது கிங் ஸ்டார். இது என்ன அப்படின்னா, இது மற்ற இதை விட புஷ்வானத்தை காட்டிலும் இது வந்து ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க. நைட் யூஸ் பண்ற ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க. லாஸ்ட் 2 இயர்ஸா இது பயங்கர ஃபேமஸா போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கிங் ஸ்டார்ன்றது ஒரு பாக்ஸ்ல 3 பீசஸ் இருக்கும். இவ்வளோ பெரிய பைப் சைஸ் மாதிரி தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்கும். அதை சாட்டையை வச்சு 10 வருஷம் நம்ம இந்த பக்கம் வரும்போது ஃபங்க்ஷன், அதோட ஃபவுண்டேஷன் வந்து பயங்கரமாக இருக்கும்போது படப்படப்படன்னு அது வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். 1000 வாலா சைஸுக்கு இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து சவுண்ட் அவ்வளோ சவுண்ட் இருக்கும், பயங்கரமா இருக்கும். நீங்க நைட்டு ஒரு இடத்துல தெருவில் நீங்க வச்சீங்கன்னா சுத்தி உள்ள எல்லாருமே உங்களை தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு இது உண்மையிலே சவுண்டு அண்ட் கலர் உண்மையிலே நல்லா தான் இருக்கும். ஹைட்டு அண்ட் டைமிங் வந்து இதில் வந்து மினிமம் 2 மினிட்ஸ் தாராளமாக சொல்லலாம். மினிமம் 2 மினிட்ஸ் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நான் உங்களுக்கு சாம்பிள் வேணால் கூட போட்டுக்கிறேன். ஓகேங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோங்க? பாக்ஸில் எத்தனை இருக்குங்க? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 750 வரும் உங்களுக்கு. அதில் ஹாஃப் ரேட் போக உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி. ஓகேங்க, 50% டிஸ்கவுண்ட் இருக்கு. 750லேருந்து 50% டிஸ்கவுண்ட். ஒரு பாக்ஸில் எத்தனை பீஸ் இருக்குன்னு? 3 பீஸ் இருக்கும். 3 பீஸ் இருக்கும். 3மே வந்து சேம் கலருங்களா? டிஃப்ரெண்டாக இருக்குங்களா? நம்மகிட்ட இருக்க 3 பீஸ் இல்லை, நம்மகிட்ட இருக்க எல்லா பீஸுமே மல்டிபிள் கலர்ஸ். இல்லை, ஒரு சிலதில் பார்த்தோம்னா ஒரு 3 இருக்குன்னா ஒன்று கிரீன் இருக்கும், ரெட் இருக்கும், எல்லோ இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குமா? இல்லை அந்த மாதிரிலாம் இருக்காது, ஒரே கலர் தான், பட் மல்டிபிள் கலர்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து
வந்து சூப்பரா ஓடிட்டு இருக்குது இந்த கிங் ஸ்டார் தான். இதுல ஒரு நாள் கூட ஃபெயிலியர்ஸ்னு வந்ததே இல்லை எங்களுக்கு. அண்ட் வெடிச்சது அந்த மாதிரி இதே கிடையாது. ஆக்சுவலா ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணோடனே டப்புன்னு வெடிக்கிற அந்த ஐட்டம் இருக்கு. பட் அந்த மாதிரி நம்மகிட்ட எதுவுமே இல்லை. ஓகேங்க சூப்பர் சூப்பர். அடுத்து என்ன இருக்கு? இது போட்டோ ஃபிளாஷ். இது வந்து போட்டோ ஃபிளாஷ். ஆக்சுவலாக அந்த ஃபோட்டோ ஃபிளாஷ் வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆனதில் எல்லாருமே எப்படி வைக்கணும்னு தெரியல. ஆக்சுவலாக ஒரு ரோட்டில் இந்த மாதிரி போய் வச்சுட்டு வந்துடுவாங்க. ஆக்சுவலாக இதை எப்படி வைக்கணும் அப்படின்னா மாடியில் வைக்கணும். உங்கள் மாடியில் வச்சிங்க அப்படின்னா அந்த மாடி பளிச்சுன்னு எல்லோரும் உங்கள் மாடியில் உங்கள் வீட்டு மேலேயே தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு லைட்டிங் ஆக்சுவலாக இதை கண்ணால் நீங்கள் பார்க்கக்கூடாது தயவு செஞ்சு. ஏன்னா ரொம்ப நேரம் கண் பார்த்தீங்கன்னா கண் வந்து உங்களுக்கு வந்து இதாகிடும். ஸோ அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா சரி ஓகே எல்லாரும் உங்கள் வீட்டு அந்த லுக் பண்ணுற அந்த ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அப்படியே மின்னல் மாதிரி அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது எத்தனை அடிக்குங்க? அது மாதிரி ஒரு 5-10 அடிக்குமா? இது வந்து ஒரு 20 இருக்கும். 20-23 அந்த ரேஞ்சாவது இருக்கும். அந்த இதாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்க. ஃப்ளாஷ் லைட் மாதிரி தான். ஃப்ளாஷ் அந்த ஃப்ளாஷ் தான் உங்களுக்கு. சரிங்க. எத்தனை பீஸ் இருக்குங்க அதில்? இது வந்து பார்த்தீங்கன்னா 10 பீஸ் இருக்கும். பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 160 160 ரூபா. 160 ரூபா டிஸ்கவுண்ட் போக 80 ரூபா வருது. ஓகேங்க. ஃபோட்டோ ஃப்ளாஷ் வேற என்ன ஸ்பெஷலாக வேற யாருக்கிட்டையுமே இல்லைங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்றதுன்னா என்ன இருக்குங்க அப்படின்னா? நம்மகிட்ட பாப்கார்ன் இருக்கு. ஆக்சுவலாக பாப்கார்ன் இது வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். சின்ன குழந்தைங்க லைக் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக பாப்கார்ன் அப்படின்னா ஃப்ளவர் மாதிரி ஃப்ளவர் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நாங்கள் இது ஆக்சுவலாக வாட்டர் மெலன் பாப்கார்ன் அப்படின்னு சொல்லி இது வச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஓகேங்க. நைட் போடுற ஃபவுண்டைன் ஆக்சுவலாக இதோட ஹைட் அண்ட் டைமிங் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 இருக்கும். 400 டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து 200 ரூபா கொடுக்கலாம். இது என்னது டாய்ஸ்ன்னு போட்டிருக்கு? இதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் தான். ஆக்சுவலாக அந்த சின்ன குழந்தைங்களாம் பின்னாடி திரி மாதிரி வச்சிருப்பாங்க. பார்த்தா வச்சுன்னா இப்படி அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகும். முன்னாடி வந்து இந்த பட்டர்ஃப்ளை இதெல்லாம் இருக்குமே, பாம்பு புலி இதெல்லாம் இருக்கும்ல. ஸோ அது மாதிரி இது டிஃப்ரெண்ட். ஓகே. இது வந்து சாரா 20 மாதிரி இருக்குமா? ஓகே. ஓகேங்க. இது எவ்வளோங்க பாக்ஸ்? இது பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 140 வரும். 140. ஓகேங்க. சூப்பர். நிறைய வெரைட்டி இருக்கு. அப்புறம் ட்ரோன் இருக்குங்களா உங்ககிட்ட? ட்ரோன் இருக்கு நம்மகிட்ட. வெற்றி விநாயகா ட்ரோன். ஒரு கிலோ ஆக்சுவலாக 5 பீஸ் இருக்கும். இதை நீங்கள் பற்ற வச்சிங்க அப்படின்னா இந்த ஹைட் தாராளமாக உங்களுக்கு இந்த ஹைட் ஓகேங்க. ஸோ சுற்றிக்கிட்டே பட் இதில் ஃபெயிலியர்ஸ் இல்லவே இல்லை. மேக்ஸிமம் நிறையா இது ஹைட் எஞ்சோடனே சில இது கீழே விழுகிற மாதிரி இருக்குது. பட் நாங்கள் எல்லாமே டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம். ஓகேங்க. சூப்பருங்க. ஃபேன்சி வெரைட்டிஸ் வந்தாலும் இன்னும் வந்து தீபாவளி அப்படின்னா சினிமாவில் கூட பார்த்தாலே கம்பி மத்தாவை பிடிச்சிட்டு அப்படியே சுற்றுறது ஃபேமிலியோட இருக்கும். ஏன்னா கம்பி மத்தாப்புக்கு இன்றைக்கி மவுஸ் தான் இருக்குது. அது முன்னாடி சின்னதுலேருந்து கலரு க்ரீனு ரெட்டு மல்டி கலரு அப்புறம் எல்லாமே நிறையா வந்துச்சு. ஸோ பெரிய சைஸும் வந்துடுச்சு. கம்பி மத்தாப்பு இருக்கா உங்ககிட்ட? இருக்குது, தாராளமாக இருக்குது. நிறைய வெரைட்டி இருக்குங்களா? இருக்குது. ஸோ இது வந்து நார்மல் சின்ன சைஸ் 7 சென்டிமீட்டர் சொல்லுவாங்க. இது 7 சென்டிமீட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா 15 சென்டிமீட்டர். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா 30ல் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர். 50 சென்டிமீட்டர் ரொம்ப பெருசு. ரொம்ப பெருசு. ஓகேங்க. அதேமாரி சாட்டை, ஏன்னா நம்ம வெடியெல்லாம் அந்த புஷ்பானெல்லாம் பற்ற வைக்க நீங்கள் பேசும்போது கூட சொன்னீங்க சாட்டையில் தான் பற்ற வைக்கணும் சொல்லி. அதெல்லாம் சாட்டை நம்மகிட்ட வைக்கிறோம். 4 இன்ச்சில் இருக்குது, 1.5 இன்ச்சிலே இருக்குது நம்மகிட்ட. ஓகேங்க. பென்சிலும் அதேமாரி இருக்குங்களா? வெரைட்டி இருக்குங்களா? ட்விங்கிள் ஸ்டார் பென்சிலும் அதே நிறைய வெரைட்டியில் இருக்குது. ஓகேங்க. ஸோ உங்ககிட்ட வந்து மேக்ஸிமம் சில்ட்ரன்ஸ் ரொம்ப அட்ராக்ட் பண்ண மாதிரியான நிறைய வெரைட்டி எல்லாமே இருக்கு. ஓகே. மொட்டு பொட்லு கார்ட்டூன் கேரக்டர்ஸ். இது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன்னா சில்ட்ரன்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் லைக் பண்ணுற ஒரு இது ட்ரை கலர்னு சொல்லுவாங்க. நம்மகிட்ட ட்ரை கலர்லேயே மினி ட்ரை கலர், நார்மல் ட்ரை கலர், 2 ட்ரை கலர் இருக்குது ஆக்சுவலாக. இது வந்து மினி ட்ரை கலர் கொஞ்சம் பார்க்க சின்னதாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலாக இதில் பார்த்தாலே தெரியும் ஒரு பிரமிடு அந்த இதில் தான் இருக்கும் உங்களுக்கு. இதோட ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ், ரெட்டு, ப்ளூ, எல்லோ, ஒயிட் அண்ட் க்ரீன். இது மாதிரி மொத்தம் 5 கலர்ஸ் உங்களுக்கு வரும். இதோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நார்மலாக ஈக்குவலான டைம். சில்ட்ரன்ஸ் எல்லாமே லைக் பண்ணுறது நல்லா ஓடுறது வருது. ஓகேங்க. இதில் வந்து 5 பீசஸ் இருக்குது ஒரு பாக்ஸுங்களா? ஆமாம் சார். இதோட ப்ரைஸ் என்னங்க? 500 வரும் உங்களுக்கு. 500. 50% டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 250 250 ரூபா. அப்போ வந்து ஒரு பாக்ஸில் 5 பீசஸ் இருக்குது, 250. ஸோ 50 வருது ஈச். ஓகே, சூப்பர். ஓகேங்க. அடுத்து வேறு என்ன இருக்குது சில்ட்ரன்ஸுக்கு? இந்த மாதிரி என்ன சில்ட்ரன்ஸ்க்கெல்லாம் இப்போ ஃப்ளவர் பார்ட்டி இவ்வளோ தானுங்களா? ஓகே. நம்ம வந்து மேக்ஸிமம் எல்லா ஃப்ளவர் பார்ட்டியும் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ பேசிக்காக நம்ம அந்த காலத்தில் இருக்கக்கூடிய சின்ன நார்மல் ஃப்ளவர் பாட்லேருந்து ஒவ்வொரு டிசைன்ஸு கலர் கோட்டி கெயிண்டு எல்லாமே ஃபுல்லாமே பார்த்துட்டோம். ஓகே. இப்போ சங்கு சக்கரம் புஷ்வானம் 2 பார்த்துட்டோம். அடுத்த வெரைட்டி என்ன பார்க்கலாம் உங்கள் இதில்? ஃபவுண்டைன் பார்க்கலாம். ஃபவுண்டைன் பார்க்கலாம்.